ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிஸ்டர் பீஸ்ட் கேமிங் வணிகம் தான் பார்க்க போகிறோம். ஆவரேஜ் ஒரு 500 அது போன வீடியோட உட்காந்து நடிக்கிறோம். கொஞ்சம் சும்மா கம்மி ஃப்ரெண்ட்ஸ். மல்டிப்ளை பை இந்த பைசா பண்ணால் என்ன ஆகுது? பல லட்சம் ஆடுது. ராக்காலம் ப்ளீஸ். மிஸ்டர் பீஸ்ட் கேமிங்கோட கிளி ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்கள் பார்க்குறப்ப மிஸ்டர் பீஸ்ட் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எவ்வளோ மாதிரி சொல்லுங்கள். மிஸ்டர் பீஸ்ட்டுக்கு லாஸ்ட்டில் 3 கோடிங்க பாருங்கள். பார்க்குறீங்களா? சொல்ல சேர்த்தா தான் 3,51,00,000 வருது. இந்த டிவைடட் பை 1000 மல்டிப்ளை பை என்ன சேனலு? கேமிங் சேனல். எங்கேயும் பாருங்கள், கேமிங் சேனல் கேட்டகரி கேம். அதே மிஸ்டர் பீஸ்ட் ஐ சேனல். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒன்று சொல்ல திரும்ப. நான் மிஸ்டர் பீஸ்ட்டுன்னு அப்புறம் மிஸ்டர் பீஸ்ட்டு இன்னொன்று இது நம்பிக்குவேன். அதில் தெரியும் அவங்க இன்கம் இதோட கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்னு. சரி, நீங்கள் பார்க்குறப்ப மிஸ்டர் பீஸ்ட்டை சப்ஸ்கிரைபர் எவ்வளோ கமெண்ட் பண்ணிங்க. இந்த வீடியோ கேட்க முடியலதான் மறக்காம பண்ணிவிடுங்க. உலகத்திலேயே 143 மிகப்பெரிய சேனல். உலகத்தில் பல பேர் டைமண்ட் பே பட்டன் வச்சுக்கிறாங்க. வியூஸில் 56வது இடத்தை பிடித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்